will complete e-show. So அதான் நான் நினைச்சேன் மேம், because halfல join பண்ணா it will be very confusing e-show. ஆமா, e-show NOI ல வேணா join பண்ணிக்கட்டும், that will be better. So we'll see. ஒரு 1 month இருக்கட்டுமே, அவங்க வேணா join பண்ணி simply வேணா கேட்கட்டும். ஆமா, that will be better. Yes, ஒரு 1 month இருக்கட்டும், அவங்க வேணா join பண்ணி simply வேணா ஒரு நிமிஷம். ஓகே மேம், ஒரு 1 month அவங்க வேணா ஜாயின் பண்ணி சிம்பிளி வேணா கேட்கட்டும். Level 3, let them, if they want to join, let them join and simply listen. I told ma'am, anybody, even morning when they asked me, I said anybody can join any class, but official information will come back to you. Yes, I saved this. Hare Krishna. Hare Krishna. I will share the screen. So, 10 mantra. Mantra 9 ல நம்ம எல்லாமே முடிச்சோமா? I think yes. Okay, mantra 10. அச்சி மாதாஜி. Okay, mantra 10. நான் எண்டன்னு போட்டு வச்சிருக்கேன். Oh, great Mataji. Thank you. Hare Krishna Prabhu. Hare Krishna Prabhu. Hare Krishna. Okay. Mantra 10. Before that, prayers. We'll do that. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Ajnana Timirandasya Jnananjanaya Shalakaya Chakshur Unmilitam Yena Tasmai Shri Gurave Namaha Shri Chaitanya Manobishtam Stapitam Yena Bhutale Swayam Rupa Kadamahyam Tada Swapadandikam. He Krishna Karuna Sindhu Dina Bandhu Jagatpate Gopesha Gopika Kanta Radhakanta Namastute Tapta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshwari Vrishabhanushute Devi Pranamami Haripriye Vanchakalpadarubhyasya Kripa Sindhubhya eva cha Patitanam Pavanebhyo Vaishnavebhyo Namo Namaha. Jaya Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shivasadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. எல்லாருக்கும் வணக்கங்கள். So Anyad Evahur Vidyayah Anyad Ahur Avidyayah Iti Shushurma Dhiranam Yeshnash Tad Vichakshare Shriye. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அந்யாத் அப்படின்னா the different, அதாவது வேறுபட்ட ஒன்று. ஸோ ஏவா சர்டைன்லி ஆகுக, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சொல்லப்படுவது. வித்யாயா by the culture of knowledge, அதாவது ஞானத்தினுடைய அந்த இதிலிருந்து. அந்யத் டிஃபரண்ட், ஆகுக ஆவித்யா நீசன்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா ஞானம் வேறு அஜ்ஞானம் வேறு. இது நம்ம வந்து கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டியது. ஸோ இதி தஸ் சுஷ்ருமா ஹர்ட், சுஷ்ருமா மீன்ஸ் அதாவது கேட்கிற தன்மை. தீரா நாம் சோபரா இருக்கக்கூடிய, அதாவது பார்த்தீங்கன்னா நிதான புத்தி உடைய மனிதர். செக்ட், அதாவது அந்த அந்த இயல்பு உடைய மனிதர். தோஸ் நா டு ஹஸ் தத் விசாக்ஷியே, அதாவது எக்ஸ்பிளைன்ட், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா the wise have explained to us, அதாவது பார்த்தீங்கன்னா ஞானமுடையவர்கள் நமக்கு சொல்லி இருக்காங்க. நிறைய இடங்கள்ல வேதங்கள்லையும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அநேகமான தத்துவத்து ரிலேட்டடான புஸ்தகங்கள் எல்லாம் நம்ம வாசிக்கும் பொழுது வேதத்தினுடைய, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பிரபுபாதரே பார்த்தீங்கன்னாக்கா வேதங்களுடைய ரெஃபரன்ஸ், பட் அவர் எண்ணிலடங்காத புஸ்தகங்கள் எழுதியிருக்கார் இல்லையா? 80 புஸ்தகங்கள் வரைக்குமே எழுதியிருக்காருன்ட்டு நம்ம படிச்சிருக்கோம் நம்ம. சோ எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா அதனுடைய இன்னும் டீட்டெயில்டா அவர் என்ன உணர்ந்திருக்கார், அதுல அவர் உள்ளதை எவ்வாறு அவர் உணர்ந்தார் அப்படிங்கறத வந்து ரொம்ப அற்புதமா அவர் வந்து விளக்கியிருக்கார். thus one result is derived from the culture of knowledge, அதாவது பாத்தீங்கன்னாக்கா and it is said that a different result is obtained from the culture of nuisance, அதாவது ஞானத்தினுடைய ஒரு, அதாவது செயல்பாட்டினுடைய ஒரு விளைவும் சரி அஜ்ஞானத்தினுடைய செயல்பாட்டினுடைய விளைவும் சரி பாத்தீங்கன்னாக்கா அது ஒரு டிஃபரெண்ட் ஆன ஒரு
இதுதான் நமக்கு கொடுக்கின்றது. கல்ச்சர் என்றால் ஒரு சமூகத்தினுடைய செயல்பாடு. இப்ப நாம கூட பார்த்தீங்கன்னா we belong to one culture இல்லையா? நம்மளுடைய சமுதாய பிரிவுல பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு கல்ச்சர் அப்படின்னு தான் நம்ம எடுத்துட்டு போறோம். சோ அந்த ஞானத்தின் விளிம்புல இருக்கக்கூடியவங்களுடைய அந்த சுபாவம் நடத்தை அவர்களுடைய பழக்க வழக்கங்களே பாத்தீங்கன்னாக்கா அதன் ஞானத்திலிருந்து வரக்கூடிய அதன் விளைவே பாத்தீங்கன்னா டிரைவ்டு. சோ ஞானத்திலிருந்து வரக்கூடிய விளைவுகள் தான் அந்த பழக்க வழக்கங்களும் அந்த அவர்கள் எவ்வாறு தங்களை ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள் எவ்வாறு செயல்படுத்துகிறார்கள் என்பதும். அதே மாதிரி அஞ்ஞானத்தில் இருப்பவர்களும் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நம்மளால ஈஸியா புரிஞ்சு கொள்ள முடியும். சோ அவங்க அறியாமையால எவ்வளவு தவறுகள் இழைக்கிறார்கள் அப்படிங்கிற இன்னொன்னு அவங்க தவறு இழைக்கிறார்கள் என்றாலும் அதை அவர்களுக்கு எடுத்து சொன்னால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவமும் கூட இருக்காது. ஏனென்றால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் தவறே இழைக்கிறார் என்பதை அவங்க ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். ஸோ அதனால் அவங்க பர்ஸ்பெக்டிவ் பிராக்டிக்கல் அனாலிசிஸ் திஸ் இஸ் ரைட் அப்படிங்கிற எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த தன்மை. ஸோ இந்த அது ஞானத்தில் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இதனுடைய டிஃபரன்சியேஷனை ரொம்ப அழகாவே சொல்லியிருக்காங்க. அஞ்ஞானத்தினுடைய செயல்பாடுகள் மற்றும் விளைவுகளும் சரி அதே மாதிரி ஞானத்தினுடைய செயல்பாடுகளும் விளைவுகளும் சரி பார்த்தீங்கன்னாக்கா டிஃபரெண்டா இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ டீடைல்டு பர்பட்ல நம்ம பிரபுபாதர் இன்னும் எவ்வளவு அழகா விவரிக்கிறார் என்றதை நாம் இங்க பார்க்கலாம். So the culture of knowledge can be practically conducted in the following way. எவ்வாறு அதை நம்ம செயல் அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிராக்டிக்கலா எப்படி நம்மளால அதை புரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கறத இங்க as advised in the பகவத்கீதா 13வது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா one should be perfect gentleman himself and learn to give proper respect to persons other than himself. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் பாத்தீங்கன்னாக்கா ஒரு உத்தமமான ஒரு மனிதனாக இருக்க வேண்டும் அப்படின்னா ஜென்டலா எதையுமே பாத்தீங்கன்னாக்கா குரோதமாகவோ கோபமாகவோ இல்லை பொறாமையாகவோ இந்த மாதிரியான இயல்புகள் எல்லாம் இருக்கக்கூடாது. அதாவது சுக துக்கத்திலும் சரி லாப நஷ்டத்திலும் சரி அதாவது சீதோஷ்ண நிலைகள் வெவ்வேறு நிலைகளாக இருந்தாலும் சரி நாம் அந்த சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய குணாதிசயங்களை மாற்றிக்கொள்ளக்கூடாது. பேலன்ஸ்டா எடுத்துட்டு போகக்கூடிய அந்த மனப்பக்குவம் உடையவர். பேசிக்கலி நிதான புத்தி சிதாதிர் முனியை தான் இங்க சொல்றாங்க. that will be the example for a perfect gentle person. சோ அப்படிப்பட்டவர் பாத்தீங்கன்னாக்கா சிறியவராயிருந்தாலும் சரி பெரியவராயிருந்தாலும் சரி எல்லாருக்கும் மரியாதை என்பதை கண்டிப்பாக வழங்குகிறார்கள். they will give proper respect actually. சோ அந்த ரெஸ்பெக்ட் என்பது நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். ஏனென்றால் எல்லா உயிர் வாழிகளிலுடைய ஹிருதயங்களிலுமே பரமாத்மா உட்கார்ந்திருக்கார் இல்லையா? யாரையுமே நம்ம இழிவுபடுத்தக்கூடிய அந்த நிலைக்கு நாம தள்ளக்கூடாது. சோ ஒரு சிலர் பாத்தீங்கன்னாக்கா they will speak so nicely in front இல்லையா? ஆனா பேக் சைட்ல போகும்போது நம்மளை பத்தியே எல்லாம் பேசுவாங்க கெட்டதான். சோ அந்த மாதிரி டுவாலிட்டிஸ் எல்லாத்தையுமே அவங்க ஓவர் கம் பண்ணியிருக்கணும். we should not have that mentality only. so இருக்கிறத பிராக்டிக்கலா பேசுறது வேற, பட் நம்மளை பத்தி உங்க முன்னாடியே நல்லா புகழ்வாங்க யூ ஆர் கிரேட் அப்படின்ட்டு, பின்னாடி போயிட்டு பாத்தீங்கன்னாக்கா நம்மளை பத்தி பேடா தான் சொல்லுவாங்க. ஸோ அதுதான் டியூவாலிட்டி நேச்சர். அந்த டியூவாலிட்டி நேச்சரை கண்டிப்பாக ஓவர் கம் பண்ணியிருப்பாங்க யாருன்னா இந்த பர்ஃபெக்ட் ஜென்டில்மேன். ஸோ தே வில் டேக் எவ்ரி திங் இன் ஏ பாசிட்டிவ் டைரக்ஷன். எஸ், எல்லாருமே நாம தவறு இழைப்பவர்கள் தான். வி ஆர் ப்ரோன் டு டூ மிஸ்டேக்ஸ். இது எல்லாமே இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட குணாதிசயங்களால் வரக்கூடியதுதான் அப்படிங்கிறத உணர்ந்திருப்பவர்கள். அதனால நம்ம அவரவர்களுடைய கர்மங்கள் அவரவர்களுக்கே சேரும் என்பதையும் உணர்ந்தவர்கள். அதனால அதனோடு அவர்கள் என்னைக்குமே சம்பந்தப்படுத்தி கொள்ள மாட்டார்கள். சோ அப்படிப்பட்ட மன பக்குவம் உடையவர்கள் தான் பாத்தீங்கன்னாக்கா அதாவது ஒரு ஸ்திரமான புத்தி உடைய மனிதர் அப்படிங்கறது நாம அழகா படிச்சிருக்கோம். 2nd சாப்டர்லயும் படிச்சிருக்கோம், 13th சாப்டர்லயும் நம்ம படிச்சிருக்கோம் பகவத்கீதையில. அப்படிப்பட்டவர்கள் எல்லாருக்குமே மரியாதை என்பதை அவர்கள் வழங்குவார்கள். Second one should not pose himself as a religionist simply for name and sake. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பேருக்காகவும் புகழுக்காகவும் தானே ஒரு பாத்தீங்கன்னாக்கா ஒரு அதாவது ஒரு ஆத்திகவாதியாக ஒரு ஒரு பெரிய குருவாகவோ இந்த மாதிரி எல்லாம் யாருமே தங்களை மேம்படுத்தி தன்னையே சொல்லக்கூடாது. இப்ப விஜயகுமாரி மாதாஜி இஸ் அன் எலிவேட்டட் சோல்னு சொல்லிட்டு யாராவது சொல்லணுமே ஒழிய விஜயகுமாரி மாதாஜி ஒன்லி ஷுட் நாட் ப்ரொஜெக்ட் ஐ எம் த கிரேட் பர்சன், நான் ஐ எம் எ லிபரேட்டட் சோல் அப்படின்ட்டு விஜயகுமாரி மாதாஜியே சொல்லிக்க கூடாது. ஸோ தட் மீன்ஸ் ஆப்வியஸ்லி அவங்க லிபரேட்டட் சோலே கிடையாது. தரணீஸ்வரி மாதாஜி கூட சொல்லிக்க கூடாது. தட் இஸ் நாட் ரைட் வே.
So we are all doing something which has been given by Lord. அவ்வளவுதான். ஸோ நம்ம லெவல்ல வந்து நாம வந்து என்னைக்குமே எவாலுவேஷன் செய்யக்கூடாது. ஸோ வி ஷுட் நாட் போஸ் ஹிம்செல்ஃப் ஆஸ் அ ரிலீஜனிஸ்ட் சிம்பிளி ஃபார் நேம் அண்ட் சேக். பேருக்காகவும் புகழுக்காகவும் இத்தகைய செயல்கள் வந்து எப்பொழுதுமே செய்யக்கூடாது. வேதிக் எக்ஸ்பிளனேஷன்ஸ் ஃபார் லேமேன், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சாதாரணமான ஒரு மனிதனுக்கு தான் வேதங்களினுடைய விளக்கங்கள் எல்லாமே வழங்கப்பட்டது. அதே ஒரு நிதான புத்தி மனிதர் அந்த ஞானத்தை எல்லாம் பெற்று அதுல வந்து அவர் வந்து திளைத்திருப்பார். அப்படிப்பட்டவர் என்னைக்குமே வந்து ஐ எம் எலிவேட்டட், ஐ எம் லிபரேட்டட் அப்படிங்கறதெல்லாம் என்னைக்குமே அவர்கள் சொல்ல மாட்டார்கள். இந்த வேதவாத ரதாஸ் make their own explanation of Vedas, neglecting the authority of the great teachers called acharyas, and they tend to raise some unscrupulous person from among themselves as a leading exponent of Vedic knowledge. இது எதை குறிக்கிறது என்றால், ஒரு சாதாரண மனிதர் பாத்தீங்கன்னாக்கா வேதங்கள்ல வந்து அவர் வந்து விற்பனரும் கிடையாது. ஆனா அவங்களே ஒரு கூட்டத்தை ஃபார்ம் பண்ணிட்டு ஸோ அந்த கூட்டத்துல வந்து யாரையாவது ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு லீடிங் எக்ஸ்பனண்டா மாத்தி ஸோ வேதங்களுக்கே வந்து அவங்களே ஒரு புதியதான ஒரு கருத்து எல்லாமே வந்து அவங்களே கொடுப்பாங்க. they will give their own way of understanding. அதை வச்சு அவங்களுடைய எக்ஸ்பிளனேஷன்ஸ் இதெல்லாம் எடுத்துட்டு போவாங்க. they will not follow any ஆச்சாரியா. ஸோ அந்த மாதிரி ஒரு இது வந்து பாத்தீங்கன்னாக்கா தவறான ஒன்று அப்படிங்கிறது வந்து, அதாவது எந்த ஒரு குருவும் ஆச்சாரியாருக்கும் பரம்பரை வேண்டும். ஸோ இதனுடைய இந்த செகண்ட் பாயிண்ட்னுடைய நோக்கமே என்னன்னாக்கா அவர்கள் ஒரு குரு பரம்பரை வாயிலாக வந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களை தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மையான குருக்களாக நாம் ஏற்றுக்கொள்வோம். ஏன்னா அவருடைய குரு அவருக்கு ஞானத்தை போதித்திருப்பார். இப்ப நம்ம வந்து சங்கராச்சாரியார் மடத்தை இதை எடுத்துட்டாலும் பாத்தீங்கன்னாக்கா இப்போ வந்து நம்ம பெரியவா பாத்தீங்கன்னாக்கா he was the popular one இல்லையா. ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறையவே சொல்லி கொடுத்து போயிருக்கார். அதை ஃபாலோ பண்ணி பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த வழிமுறையில வரக்கூடிய அந்த பரம்பரை நடந்துட்டுதான் இருக்கு. அதே மாதிரி ராமானுஜாச்சாரியர் கல்ட்டும் அதே மாதிரிதான், மத்வாச்சாரியார் கல்ட்டும் அதே மாதிரிதான். ஸோ இந்த மாதிரி ஆச்சாரியார்களுடைய வழி நடத்துதல்ல வரக்கூடிய இப்ப நம்ம பிரபுபாதர் கூட பாத்தீங்கன்னாக்கா அவருடைய குருவா இருக்கக்கூடிய பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர், அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அது ரூப கோஸ்வாமி தான் அந்த கல்ட்ல இருந்தே வந்தது. ஸோ நாம எல்லாருமே ரூபானுகாஸ் அந்த ஃபேமிலி அந்த இதுல தான் நம்ம வந்து வருகின்றோம். ஸோ இஃப் யூ ஆர் ஃபாலோயிங் அவர் இஸ்கான் இதுல நம்ம வந்து பண்ணும்பொழுது வி ஆர் ஆல் ரூபானுகாஸ் ஒன்லி. நம்ம ஆல்ரெடி நம்ம பக்தி ரசாமிரத சிந்துல அதை படிச்சிருக்கோம் நம்ம. ஸோ அந்த மாதிரி வி ஹாவ் டு ஃபாலோ த இந்த என்னது குரு பரம்பரையே வந்து ஃபாலோ பண்ணணும். அப்பார்ட் ஃப்ரம் குரு பரம்பரா, இஃப் யூ ஆர் ஓன் செல்ஃப் வி பிகம் டுமாரோ ஐ கேன் பிகம் ஏ குரு, I can tell I have elevated, I can become and I can have some followers. ஸோ நானே எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து கிரேட்னு சொல்லிட்டு அதை ஃபாலோ பண்ண வைக்கிறது அது தவறான கல்ச்சர் அப்படிங்கிறது வந்து இதுல இருந்து நம்ம இந்த செகண்ட் பாயிண்ட்ல இருந்து தெரிந்து கொள்கின்றோம். These men are especially condemned by this mantra of Sri Vishopanishad with very appropriate Sanskrit word Vidya Rata. Vidya என்றால் ஞானம், because Veda is the original of all the knowledge. Ratha means engaged, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதில் அதாவது தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளுதல். Vidya Ratha means engaged in the study of the Vedas. So as such, so the so-called Vidya Rathas are condemned here because they do not know what the purpose of Veda is on account of disobeying the Acharyas. எப்பொழுதுமே வந்து ஒருவர் வழி நடத்தி சொன்னதை வச்சுதான் நாம எடுத்துக்கணும். ஏன்னா அவரும் வந்து உள்ளதை உள்ளபடி உணர்ந்திருக்கணும், ஒரு குரு பரம்பரையை சேர்ந்தவராக இருக்கணும். அப்படிப்பட்டவருடைய வழி நடத்துதல்ல வரும் பொழுது நமக்கு அதனுடைய உண்மையான ஞானத்தினுடைய நோக்கம் என்ன, அதனுடைய விளக்கம் என்ன, அதை எல்லாத்தையுமே புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு வரும். ஆனா அவ்வாறு இல்லாமல் டைரக்டா வந்து ஒருத்தர் வந்து சொல்றாங்கனாக்கா தட் வில் நாட் பி த ரைட் திங் அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ வேத வாத ரதாஸ் ஆர் அக்கஸ்டம்ட் டு ஃபைண்ட் த மீனிங் இன் எவ்ரி வேர்ட் ஆஃப் வேதாஸ் டு suit their own purpose. ஸோ அவங்க எந்த விதத்துல புரிந்து கொள்கிறார்களோ ஸோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய விளக்கங்கள் எல்லாமே அமைந்திருக்கின்றது. They do not know that Vedic literature is not a collection of an ordinary books and cannot be understood except through the chain of disciplic succession. ஸோ இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஸோ கலெக்ஷன் ஆஃப் நிறைய புக்ஸ் வச்சுட்டு இருந்தாலுமே
நம்ம வந்து நிறைய வாங்கி வச்சுக்கிறோம். ஒரே புக்கே வந்து 10 ஆர்த்தர் எழுதுறத கூட நம்ம வாங்கி படிப்போம். இவர் ரைட்டா சொல்லியிருக்காரா, அவர் ரைட்டா சொல்லியிருக்காரா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம பார்ப்போம். ஆனா நாம அவ்வாறு செய்யக்கூடாது. அது ஒரு பரம்பரை வாயிலாக வந்திருந்தால் ஒழிய நம்ம வந்து அது ஆத்தென்டிக் இன்ஃபர்மேஷனா நம்ம அந்த டிரான்ஸ்லேஷனை எடுத்துக்க கூடாது. பிகாஸ் தேர் பர்ஸ்பெக்டிவ் இஸ் தேர் ஓன் பர்ஸ்பெக்டிவ், இட் இஸ் நாட் தேர் ஆச்சாரியாஸ் பர்ஸ்பெக்டிவ். ஸோ அதனால வந்து தானாக ஒருத்தர் வந்து எப்பவுமே குரு வந்து விளையறது கிடையாது. இட் வில் ஆல்வேஸ் கம் ஃப்ரம் த டிசெண்டிங் ஆர்டர், ஃப்ரம் த அதாவது டிசைப்ளிக் சக்சஷன் வழியா தான் வர்றது ஆக்சுவலி. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து வி ஹாவ் டு பி அந்த பரம்பரை வாயிலாக வரக்கூடிய அந்த விளக்கங்களை மட்டும்தான் நம்ம வந்து ஆத்தன்டிக்கா எடுத்துக்கணும். அதை தவிர்த்து நம்ம புக்கை படிச்சு நாமளே டைரக்டா வந்து நம்ம அதை எடுத்துக்க கூடாது. So one must approach a bona fide spiritual master in order to understand the transcendental message of the Vedas. That is the direction of Katha Upanishad. So Katha Upanishadலையும் பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றது. நாட் ஓன்லி நம்ம இப்போ ஈஷோபனிஷத் மாத்திரம் கிடையாது, கதா நிறைய உபனிஷத்கள் 108, அதாவது மேக்சிமம் ஒரு 108 அப்படின்னு சொல்றோம். ஆனா அதுக்கு மேல உபனிஷத்கள் உண்டு. பட் ஆத்தன்டிக்கா வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாராலையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா படிக்கக்கூடிய அந்த நிலையில இருக்கக்கூடியது 108. அந்த 108லயும் பாத்தீங்கன்னாக்கா முதல் 10 அததான் வந்து ரொம்பவுமே இம்பார்ட்டண்டா வாசிக்கிறாங்க. அதுல ஒண்ணு கதா உபனிஷத், அதுக்கப்புறம் வந்து ஈஷோபனிஷத். இது எல்லா பரம்பரையிலுமே இது வந்து வாசிக்கக்கூடிய ஒன்றுதான். ஸோ இட் இஸ் நாட் ஒன்லி இன் இஸ்கான். ஸோ ஈஷோபனிஷத் நம்ம மாத்திரம் படிக்கல, ஈவன் ராமானுஜ கல்ச்சர்லயும் பாத்தீங்கன்னாக்கா இது வாசிக்கிறாங்க. தே ஆல்சோ டூ தட் ஈஷோபனிஷத். தட் இஸ் த டைரக்ஷன் ஆஃப் த கதா உபனிஷத். பட் தீஸ் வேத வாத ரதா people have their own acharya who is not in the chain of transcendental disciplic succession. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி அந்த குரு பரம்பரை வாயிலாக வராதவர்கள், இப்ப நம்ம நித்யானந்தர் எல்லாம் எடுத்துக்கோங்க, அவருக்கு குருவே கிடையாது இல்லையா? அந்த மாதிரிதான் எக்ஸாம்பிள்ஸ். சோ அதாவது குருவே இல்லாம தானாக தோன்றக்கூடிய ஒன்று. சோ அந்த மாதிரி ஒரு இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒத்துக்கொள்ளக்கூடிய அல்ல அப்படிங்கிறது வந்து இட் இஸ் நாட் அக்செப்டட். எது அக்செப்ட் இல்லைனாக்கா அவர்கள் சொல்லக்கூடிய அந்த வேதத்தினுடைய விளக்கங்களை நாம ஏற்றுக்கொள்ளக்கூடிய இது கிடையாது அப்படின்னு சொல்றது. Thus they will progress in the darkest region of ignorance by misinterpreting the Vedic literature even more than those who have no knowledge of Vedas at all. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இன்னும் அதாவது வேதங்களை பற்றி ஞானமே இல்லாதவர்களை விட இவர்கள் இன்னும் மோசமான நிலையில கூட பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய வே ஆஃப் அதாவது அதை அவங்க புரிந்து கொள்ளக்கூடிய முறையே வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னும் மோசமாக கூட இருக்கும் என்பதை வந்து ரொம்ப அற்புதமாக இந்த விளக்கத்துல இருந்து கொடுத்திருக்காங்க. இந்த மையா அர்ப்பித்தக ஞானா கிளாஸ் ஆஃப் மென் ஆர் செல்ஃப் மேட் காட்ஸ் மாயாய. Such men think that they are themselves God and there is no necessity for worshipping any other God. They will agree to worship an ordinary man if he happens to be rich, but will never worship to actual personality of God. இது நம்ம சாதாரணமா லைஃப்ல கூட பாத்தீங்கன்னாக்கா நம்ம ரிலேஷன்ஷிப்லயே கூட பாருங்களேன், நல்ல பணக்கார இருக்கிறவங்க கிட்ட போயிட்டு நம்ம வந்து நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் உண்மையிலே மதிக்கத்தக்க அந்த நிலையில இருந்தாலுமே, அதாவது காசு வச்சு அவங்கள மதிக்கலாம்னு நினைச்சா கூட பேஸ்ட் ஆன் த குவாலிட்டிஸ் வச்சு அவங்களை நம்ம கண்டிப்பா அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம். பிகாஸ் ஆஃப் தேர் சுபாவா இருந்தாலுமே போயிட்டு அவங்களுக்கு நம்ம வந்து ரெஸ்பெக்ட் கொடுத்துருவோம் இல்லையா? எல்லாருமே அவங்க கிட்டதான் போய் விழுவாங்க. அது அந்த மாதிரி ஒரு இது பாத்தீங்கன்னா, ஆனா அதே வந்து நம்மள எல்லாரையுமே ரட்சிக்கக்கூடிய நாம யாரால படைக்கப்பட்டோமோ அவருக்கு ஒரு நாள் நம்ம வந்து நமஸ்காரம் செய்யணும்ன்ற அந்த மனப்பக்குவம் நமக்கு இருக்காது. கடவுளுக்கு பக்தி செய்யணும்ன்ற அந்த நிலை வராது. Such foolish men cannot recognize their foolishness regarding the question of how God can never be entrapped by illusion. If God were ever entrapped by illusion, then illusion will be more powerful than God. இல்லையா? மாயையே படைத்தவர் பகவான் தான் இல்லையா? மாயை பாத்தீங்கன்னாக்கா நம்ம the expansion of நாராயணால இருந்து நம்ம வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் அந்த 3 புருஷ அவதாரங்கள் பாத்தீங்கன்னாக்கா மகாவிஷ்ணு, இது பாத்தீங்கன்னாக்கா கார்ணோதயா விஷ்ணு, கர்ப்போதயா விஷ்ணு அண்ட் ஷீரோதயாக்ஷ் விஷ்ணு. இந்த 3 அவதாரங்கள்ல வரும்பொழுது கார்ணோதயாக்ஷ் விஷ்ணு பாத்தீங்கன்னாக்கா அவர்தான் வந்து லக்ஷ்மி தாயார், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா மாயை மற்றும் சம்போ இவங்க எல்லாரையுமே படைத்தார் அப்படிங்கறது வந்து நம்ம பாக்குறோம். ஆக்சுவலி சிவா இஸ் எபவ் ஜீவாத்மா.
ஏன்னா அவர் பிரம்மா இஸ் த ஹையஸ்ட் ஜீவாத்மா, பட் சிவா இஸ் above ஜீவாத்மா. அவர் இஸ் த ஹையஸ்ட் டிவோட்டி ஆஃப் த லார்ட் மகாவிஷ்ணு அப்படிங்கிறதையும் நமக்கு தெரியும். அவர் மாயையை மணந்ததால் தான் அவர் ததாசக்தியில் இருக்கின்றார். இல்லைன்னா அதர்வைஸ் இஸ் ஃபுல்லி எலிவேட்டட் ஆகியிருப்பார். அவர் வந்து மாயை என்பவளை படைத்தவரே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் தான். சோ எவ்வாறு மாயைக்கு அவர் உட்பட்டு இருப்பார்? நானே ஒன்னு கிரியேட் பண்றேன்னா ஹவு ஐ வில் பி கண்ட்ரோல்ட் பை தட்? ஸோ ஐ வில் நாட் பி கண்ட்ரோல்டு பை தட், இல்லையா? நாம் எல்லாருமே தாய் தந்தையால பிறந்தோம். ஸோ ஸ்டில் நவ் வி வில் ஆல்வேஸ் ரெஸ்பெக்ட் தேம் அண்ட் தென் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்கணும். ஸோ அவங்க வந்து நம்ம கண்ட்ரோல்ல கிடையாது. வி ஷுட் பி இன் அண்டர் தேயர் கண்ட்ரோல், இல்லையா? தட் இஸ் த திங். அதே மாதிரிதான் ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள். நாம இந்த உலக வாழ்க்கையில வாழும்போதே நம்ம பிள்ளைகள் நம்ம சொல் பேச்சு கேட்கணும் அப்படிங்கிற அந்த இதுலதான் நாம போறோம். அதே மாதிரி நாமளும் நம் தாய் தந்தையை கேட்டோம். ஸோ தே ஆர் ஆல் எல்டர்லி தேன் அஸ். நம்மளை விட அவங்க பெரியவங்க, நாம அவங்களோட பெரியவங்க கிடையாது, இல்லையா? அதே மாதிரிதான் மாயையை படைத்ததும் பகவான் தான். God has created, but how the illusion will be more powerful than God? கண்டிப்பாக கிடையாது. ஆனா இப்படிப்பட்டவர்கள் வந்து அவர்கள் மாயையிலே உழன்று கொண்டிருப்பார்கள். சோ ஆனா அந்த மாயை தான் கிரேட் அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மை. இஃப் God is all powerful, how can be over? அதாவது பாத்தீங்கன்னாக்கா if they said God is all powerful அப்படின்னு நினைக்கிறாங்களே ஒழிய, அதாவது உண்மையிலே கடவுளுடைய தத்துவத்தையே அவர்களால் வந்து புரிந்து கொள்ள முடிவது கிடையாது. One should not become the source of anxiety to others by the action of his body, mind and words. அதாவது அடுத்தவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மள பார்த்த உடனே பயம் அதாவது வரக்கூடாது. நம்மளுடைய அதாவது உடலாலேயோ இல்லை மனதாலேயோ நம்மளுடைய பேசக்கூடிய வார்த்தைகளாலேயோ பாத்தீங்கன்னாக்கா நம்ம செய்யக்கூடிய ஆக்ஷன்ஸ் ஆஃப் த பாடி, நம்ம ஒருத்தர் வந்து என்ன செய்ய போறோம்ன்றத பற்றி அவங்க நம்மளை பார்த்து பாத்தீங்கன்னாக்கா பயம் வரலாம், இல்லை நம்மள கையெடுத்து கும்பிட கூட தோணும். அதே மாதிரி நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணலாம். ஸோ நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் அடுத்தவர்களை வந்து நிம்மதி உற செய்யும். ஸோ இந்த மாதிரி இந்த ஆக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நன்மையான அந்த சத்துவ குணத்துல இருந்து எலிவேட் ஆகும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அடுத்தவர்களுக்கு எல்லாமே நன்மைகளே தான் கொடுக்கும். ஆனா அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா அறியாமையில் இருப்பவர்கள் செய்யக்கூடிய அவர்களுடைய செயல்கள் பாத்தீங்கன்னாக்கா அந்த உடலால் செய்யக்கூடிய செயல்கள், மனதால் செய்யக்கூடிய செயல்கள், வார்த்தைகளால் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அடுத்தவர்களுக்கு வந்து தீங்கை தான் விளைவிக்கும், பயத்தை தான் விளைவிக்கும். So one should learn to be forbearance even if there is a provocation from others. அதாவது பாத்தீங்கன்னாக்கா forbearance எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா டாலரன்ஸை வந்து நம்ம வந்து நிறையவே வச்சுக்கிறதுக்கு பழகணும். ஸோ டாலரன்ஸ் எப்பவுமே நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். ஸோ இவந்தோ அடுத்தவங்க நம்ம வந்து இது நம்ம இட் இஸ் ஈஸி டு டெல், பட் எவ்வளவுதான் இருந்தாலும் அட் ஒன் பாயிண்ட் ஆஃப் டைம் நம்ம வந்து கொஞ்சம்னா இதாயிடுறோம், நம்ம வந்து ப்ரொவோக் ஆயிடுறோம், இல்லையா? அந்த ப்ரொவோக்கிங்னஸை வந்து நம்மளை விட்டு போகணும்னா பக்தி மார்க்கத்துல நம்ம எடுத்துன்னு போனோம்னா கண்டிப்பா ஒரு டைம் மிஸ்டேக் பண்ணும்போது நெக்ஸ்ட் டைம் அந்த மிஸ்டேக் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் வரும். ஸோ யாருமே நம்மளை வந்து ப்ரொவோக் பண்ண நினைச்சா கூட நம்ம அந்த இதுல இருந்து நம்ம வந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு வந்து கண்டிப்பாக பக்தி நமக்கு கொடுக்கும். பக்தியை நாம வந்து அதிகரித்து கொண்டு போனால் ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு டாலரன்ஸ் பேண்ட் திதிக்ஷாவும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிகரித்தே செல்லும். One should learn to avoid duplicity in his dealing with others. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இரட்டைத்தன்மையான பேச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு 4 பேர் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸு. இந்த 4 பேருக்குள்ளே பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தரை பத்தி பாத்தீங்கன்னாக்கா சொல்லிக்கிறது. ஸோ நம்மளை பத்தி பாத்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல விதமா ஒருத்தர்கிட்ட சொல்லியிருப்பாங்க, அதே வந்து இன்னொருத்தர்கிட்ட கெட்ட விதமா சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான அதாவது டுவாலிட்டி அந்த இது ரெட்டை நாக்கு இருக்கக்கூடாது. ஸோ வி ஷுட் ஹாவ் ஒன்னு கரெக்டா கிளியரா இருக்கணும். எஸ் யூ ஆர் ரைட், யூ ஆர் ராங்ன்றது சொல்றேன். இஃப் யூ ஆர் ராங் இட் இஸ் பெட்டர் டு டெல் ராங். அது தப்பு கிடையாது, இன்னும் வெரி பொலைட் வே. ஆனா அதை எடுத்துட்டு நம்ம வந்து முன்னாடி புகழ்ந்துட்டு பின்னாடி அவங்கள பத்தி தப்பா அவதூறு பேசுவது வந்து மிகவும் தவறான ஒன்று. So one must be a bona fide spiritual master who can lead him gradually to the stage of spiritual realization. To such an acharya or a spiritual master, he must submit himself with the service and relevant questions. அதாவது அடக்கத்துடன் நம்ம அவங்களுக்கு பணிவிடை செய்து கேள்விகள் கேட்பதற்கு நம்மளை நாம தயார்படுத்தி கொள்ளணும். ஸோ ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், ஆத்தென்டிக் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டருக்கு we should be always submissive and we should always do our service. We should render our service and we should inquisitive. அந்த நேச்சர் இருக்கும் இல்லையா, நமக்கு கேள்விகள் கேட்கணும்னாலும் அதை வந்து அடக்கத்துடன் தான் நம்ம வந்து கேள்விகள் கேட்கணும். அவருக்கு தெரியுதா, அந்த ஆச்சாரியாவுக்கு தெரியுதான்ட்டு அவருக்கு கேட்க இப்ப இருக்கக்கூடிய
ஜெனரேஷன் கூட பாத்தீங்கன்னாக்கா காலேஜ்லயோ பாத்தீங்கன்னாக்கா they will ask question if whether the teacher knows the answer or not. அந்த மாதிரி ஆயிடுச்சு இப்போ. அந்த மாதிரி ஒரு இது தவறு நம்ம என்னைக்குமே செய்யக்கூடாது. ஸோ அதாவது லைக் தட் இன் ஸ்பிரிச்சுவல் ஆல்சோ வெதர் த குரு நோஸ் எவ்ரி திங் ஆர் நாட் என்று டெஸ்ட் பண்றதுக்கு நமக்கு அந்த அளவுக்கு ஞானம் கிடையாது. ஆனா அது தெரியாது என்ற பட்சத்துல வந்து கண்டிப்பாக நம்ம வந்து கேட்டு தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அதை வந்து அடக்கத்துடன் நாம கண்டிப்பாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஸோ ஒன் மஸ்ட் பி ஃபிக்ஸ்ட் அப் இன் த tenets of the revealed scriptures. அதாவது பார்க்கனா நம்ம வேதங்கள் என்ன சொல்லி இருக்கோ அதை வந்து நமக்கு சொல்லும் பொழுது எஸ் அப்படிங்கிற ஏத்துக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம் நமக்கு இருக்க வேண்டும். அதுலயும் வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா குற்றம் குறை கண்டுபிடிக்கிறது, விதண்டவாதம் செய்யறது, அந்த மாதிரி செயல்கள் நாம செய்யக்கூடாது. எப்படி ஒரு தாய் தன் குழந்தைக்கு இவர்தான் தந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய அதுல வரும்பொழுது எந்தவித டவுட்டுமே வராதோ, அதே மாதிரிதான் வேதங்கள் எல்லாம் படைக்கப்பட்டது பகவானால், அந்த வேதங்கள் சொல்வதெல்லாம் உண்மை அப்படிங்கிறத ஏத்துக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம் நமக்கு வேண்டும். One should completely refrain from the practices which are detrimental to the interest of self in realization. அதாவது பாத்தீங்கன்னாக்கா தன் உணர்வு பாதையில வந்து தடையாக வரக்கூடிய எந்த ஒரு செயல்களிலுமே ஈடுபடக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் 4 ரெகுலேஷன்ஸ் இருக்கு. அந்த 4 ரெகுலேஷன்ஸ் கண்டிப்பாக நாம வந்து வேதங்கள்ல வந்து தவிர்க்கணும்னு சொல்லியிருக்கு. இல்லிசிட் ரிலேஷன்ஷிப், அதுக்கப்புறம் இன்டாக்சிகேஷன், மீட் ஈட்டிங், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இன்னொன்னு வந்து இன்டாக்சிகேஷன், சூதாட்டம். ஸோ இந்த 4 இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா 4லயுமே வந்து நாம வந்து கண்டிப்பாக ஈடுபடக்கூடாது. ஸோ இதுல நம்ம கண்டிப்பாக போனா நம்மளுடைய தன்னுணர்வு பாதையில நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஈடுபாடு வந்து குறைந்துட்டு நம்ம வந்து நாளடையில ஒரு நார்மலான ஒரு மாயையில் கட்டுண்ட ஒரு ஆத்மாவாக நாம வந்து மாறிவிடுவோம். So one should not accept more than what requires for the maintenance of the body. This is the very good point we should always keep in the mind. ஒருத்தருக்கு ஒரு வீடு இருந்தா போறோம் அப்படின்னு நினைச்சாலே அது தட் இஸ் பெட்டர். 10 வீடு வாங்கி 9 வீடு வாடகை விட்டு ஒரு வீட்டுல வாழலாம்னு நினைக்க வேண்டாம். தட் இஸ் நாட் அட் ஆல் ரிக்வயர்ட். ஏன்னா அந்த 10 வீடு சம்பாதிக்கிறதுக்கு இந்த பாடியை வந்து நம்ம நிறையவே யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ த எலாஸ்டிசிட்டி ஆஃப் த பாடி பாத்தீங்கன்னாக்கா குறைஞ்சு போயிட்டு இருக்கும். வயசான பிறகு அந்த 10 வீட்டுல 9 வீடு வாடகை வாங்கி ஹாஸ்பிட்டலுக்கு தான் எடுத்துன்னு போய் நம்ம கட்டுவோம். எதுக்கு அவ்வளவு தேவை? ஸோ இந்த ஜீவனத்துல வந்து இருக்கிறதுக்கு ஒரு வீடு போறோம் இல்லையா? ஸோ இருந்துக்கவரில் இருந்துட்டு நமக்கு என்ன வேணுமோ மினிமலா நமக்கு என்ன தேவை அதுக்கு சம்பாத்தியம் பண்ணிண்டா போறோம். இவ்வாறாக ஒவ்வொரு உயிர் வாழியுமே இந்த பிரபஞ்சத்துல நினைச்சா இதுவே ஒரு நிம்மதியான, இங்கேயே நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா விடுதலை அடைந்த ஆத்மாக்களாக வாழக்கூடிய அந்த மனப்பக்குவம் நமக்கு வந்திருக்கு. இயர் ஒன்லி வி ஹவ் பிகம் லிபரேட்டட் சோல் அப்படின்னு நாம் சொல்லலாம். ஸோ ஒன் ஷுட் நாட் அக்செப்ட் மோர் தென் வாட் ஹி ரிக்வயர்ஸ் ஆக்சுவலி. ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஒருத்தர் நிறைய பணக்காரரா இருந்தாலும் பாத்தீங்கன்னாக்கா அடுத்த ஜென்மத்துல அதே மாதிரி பணக்காரரா இருப்பாருன்ற கேரண்டி எல்லாம் கிடையாது. ஸோ ஒன் ஷுட் நாட், ஏன்னா அவருடைய கர்மங்கள் தான் அது நிர்ணயிக்கும். ஒன் ஷுட் நாட் ஃபால்ஸ்லி. அதனால இந்த மாயை உலகத்துல எவ்வளவு ப்ராப்பர்ட்டி விருத்தி செய்யறோன்றது இம்பார்ட்டன்டே கிடையாது. எவ்வளவு நல்லது செய்கின்றோம், வாட் ஆர் த குட் குவாலிட்டிஸ் வி பொசஸ், வாட் ஆர் த குட் திங்ஸ் வி டூ, குட் டீட்ஸ் வி டூ ஹியர், தட் ஒன்லி வில் லீட் யூ இன்டு த எலிவேட்டட் பிளாட்ஃபார்ம். ஸோ அது ஒண்ணுதான் நம்மளை வந்து மேன்மைப்படுத்துமே ஒழிய 10 வீடோ 4 காரோ நம்மளை கண்டிப்பாக மேன்மைப்படுத்தாது. One should not falsely identify himself with the material covering of the gross body, nor consider as his own those who are related to with his body. So this is by bodily identification. அதாவது பாத்தீங்கன்னாக்கா குழந்தை, குடும்பம், ஃபேமிலிஸ், ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா we are only sticking to the bodily relationship இல்லையா? ஆனா எல்லாரையுமே ஆத்ம ரூபத்துல வந்து கண்டிப்பாக நாம வந்து ஒன்று போல காணக்கூடிய அந்த மனப்பக்குவம் நமக்கு தேவை. நாட் பை த பாடிலி. இந்த ஸ்தூல உடல் வந்து என்னைக்குமே அழியக்கூடியது இல்லையா? இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக சம்பந்தப்பட்ட அந்த பண்புகளால் ஆனதுதான். இந்த 24 பண்புகள் ஆனது. இது என்னைக்குமே அழியக்கூடியது.
அதனால இதை வச்சு நம்ம என்னைக்குமே ஐடென்டிஃபை பண்ணக்கூடாது. ஒருத்தர் பார்க்கறதுக்கு அழகாக இருக்காங்கன்றதுக்காக அவர்களை வந்து பிடிக்கும்ன்றதும், அவங்க நல்லா இல்லை பார்க்கறதுக்குன்றதுக்காக அவங்கள வந்து இது பண்றதும் அதெல்லாம் ரொம்ப தவறான ஒன்று. we should not do like that. so the identification, அவர் கருப்பா இருந்தாலும் சரி சிகப்பாக இருந்தாலும் சரி அவருக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கார். so we should always respect the human அப்படிங்கிறது வந்து நம்ம புரிந்து கொள்ளணும். we should not identify by bodily, we should always see the ஆத்ம ரூபம். அந்த கூட்டுக்குள்ளேயும் ஒரு ஆன்மா இருக்கு, அதுலயும் பரமாத்மா குடிகொண்டிருக்கார் அப்படிங்கறது வந்து நாம கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். சோ அதனால இவங்க நமக்கு வேண்டியவங்க, அவங்க நமக்கு வேண்டாதவங்க அப்படிங்கிற அந்த பாகுபாடுகள் எல்லாத்தையுமே நாம வந்து கண்டிப்பாக தவிர்க்கணும். based on the materialistic identification. One should always remember that so long as he is as a material body, he must face the miseries of the repeated birth, death, old age and disease. so இந்த 4 விதமான குறைபாடுகளோடு தான் ஒவ்வொரு உயிர் வாழியுமே இந்த பிரபஞ்சத்தில் பிறந்திருக்கின்றது இல்லையா? பிறப்பு, இறப்பு, மூப்பு மற்றும் வியாதி. சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த 4ம் நாம கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். there is no use in making plans to get rid of these miseries இல்லையா? சோ இது எல்லாத்தையுமே நம்ம கடந்து தான் போகணும். ஆனா அதை வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் வந்தாலுமே அதை வந்து ஏற்றுக்கொண்டு கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம் நமக்கு வரணும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். so best thing is to find out the means by which one may regain his spiritual identity. so அவ்வாறு இந்த பிறப்பு இறப்புல இருந்து நம்ம வந்து வெளியே வரணும்னா கண்டிப்பாக லிபரேஷன் மோடுக்கு என்ன வழி அப்படிங்கறத வந்து நாம தெரிந்து கொள்ளணும். அந்த ஸ்பிரிச்சுவல் ஐடென்டிட்டியை நாம வந்து நாம் நினைச்சு அதுக்கு அந்த வழியில மார்க்கத்துல நாம செல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த பிறவி இல்லைன்னாலும் அடுத்த பிறவியிலாவது நமக்கு வந்து மோட்சம் என்பது கிடைக்கின்றது. One should not be attached to more than necessities of life required for the spiritual advancement. So இங்க ஆல்ரெடி இந்த பாயிண்ட்டும் இந்த 13th பாயிண்ட்டும் சரி, அதே மாதிரி 10th பாயிண்ட்டும் வந்து பாத்தீங்கன்னாக்கா மோஸ்ட் இன்டர் ரிலேட்டட். ஒருவர் தன்னுடைய தேவைகளை எல்லாம் குறைத்து கொள்ளும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி பாத்தீங்கன்னாக்கா they will be elevating in the spiritual thing. ஸோ நம்ம எவ்வளவு சம்பாதித்தாலுமே நம்ம விட்டு போறோம் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது எவ்வளவு தேவையோ அவர் இருந்தா அந்த சாட்டிஸ்பாக்சன், செல்ஃப் கண்டெய்ன்மெண்ட்னு சொல்லுவாங்க, அதாவது மன திருப்தி, அதை கண்டிப்பாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு என்ன தேவைக்கு இருக்கோ அது இருந்தா போறோம்னு நினைச்சாலே that itself is great. So one should not be more attached to wife, children more than ordained in the revealed scriptures. அதாவது பாத்தீங்கன்னாக்கா வேதங்கள்ல வந்து சொல்லப்பட்டிருப்பது நாம இந்த பிரபஞ்சத்துல வந்து பிறப்பு இறப்பு இந்த இதுல வந்து நம்ம கண்டிப்பாக சுத்தின்றே தான் இருக்கோம் இல்லையா? இந்த பிறவியில நாம இவருக்கு துணைவியாக இருக்கின்றோம், அடுத்த பிறவி என்ன இருக்கும் நமக்கு தெரியாது. இவர்கள் எல்லாம் இந்த பிறவியில நம்மளுடைய பிள்ளைகள். சோ ஆனா போன பிறவியில வந்து இவங்க எங்க இருந்தாங்கன்னு தெரியாது, அடுத்த பிறவியில இவங்க எங்க இருப்பாங்கன்னு தெரியாது. சோ ஆல் ஷுட் பி ட்ரீட்டட் as ஸ்பிரிச்சுவல் என்டிட்டியா தான் நம்ம பார்க்கணும், நாட் as the bodily. இந்த கிராஸ் பாடி வச்சு நம்ம கண்டிப்பாக அதன் மேல் வந்து நம்ம வந்து அந்த இதுல இருந்து நம்ம வந்து அஃபெக்ஷனை காட்டவே கூடாது. ஸோ வி ஷுட் ஆல்வேஸ் டேக் கேர் அவர் ஃபேமிலி வித் லவ் பட் வித் டிட்டாச்மெண்ட். அதுதான் அதனுடைய 14th பாயிண்ட்னுடைய மீனிங். டிட்டாச்மெண்ட் மீன்ஸ் வித்தவுட் எனி எக்ஸ்பெக்டேஷன். ஸோ எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி நம்ம குடும்பத்தை நாம வந்து கண்டிப்பாக நடத்தி செல்லணும். மனைவி இடத்திலோ பிள்ளைகள் இடத்திலோ கூட எந்த அது ஏதாவது எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கக்கூடாது. எல்லாருமே ஒருத்தருக்கு இந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லாம என்ன சொன்னாலும் கேட்டுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம், வீட்டுல அட்ஜஸ்ட்மெண்ட், இது எல்லாமே பண்ணும்பொழுது பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்லி அங்கே வந்து கடவுளே வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து அங்கே குடிக்கொண்டுள்ளார் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். One should not be happy or distressed in regard with the desirables and undesirables created by the mind. அதாவது பாத்தீங்கன்னாக்கா துக்கம் வரும் பொழுது துவண்டு போறது, சந்தோஷம் வரும்பொழுது அகங்காரம் படுவது. சோ அந்த மாதிரியான ஒரு இது வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அந்த மாதிரியான செயல்பாடுகளை நாம கண்டிப்பாக காட்டக்கூடாது. அட்லீஸ்ட் நம்ம குறைச்சு கொண்டே வரத்துக்காவது நம்ம வந்து முயற்சி பண்ணணும். எடுத்த உடனே நம்மளால அதை அச்சீவ் பண்ண முடியாது. பட் பை பிராக்டிஸ் ஆஃப் பிரசாதம், டிவோட்டி அசோசியேஷன் அண்ட் பை சாண்டிங் கண்டிப்பாக நீங்க இந்த இதுல இருந்து நீங்க வந்து பேலன்ஸ்டு சுச்சுவேஷனுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. One should become an unalloyed devotee, அதாவது அனன்ய பக்தியை செய்யணும் of the personality of Godhead, Sri Krishna, and serve him with repaid attention. அதாவது பாத்தீங்கன்னாக்கா கடவுள் இடத்துல நாம வந்து பக்தின்றது வந்து எப்படி இருக்கணும்னாக்கா பிரேம பக்தி இருக்கணும்.
வி ஷுட் லவ் காட். நாம் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி என்றதை ஒரு டிஸ்டன்ஸா வச்சுக்கிறோம் நம்ம, இல்லையா? தேவை அதிகப்படும் பொழுது, ரொம்ப சங்கடத்துல இருக்கும்போது பகவானே என்னை காப்பாத்துன்ட்டு நம்ம தேவைக்கு அதிகமாவே நம்ம கும்பிடுவோம். ஆனா இல்லையா, நார்மலா இருக்கும்போது நார்மல், இல்லைன்னா சில சமயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் லேசினஸ் வந்தா அதை கூட நம்ம வந்து செய்யறது கிடையாது. தட் இஸ் ராங். பட் இஃப் யூ லவ் எ பர்சன், ஆட்டோமேட்டிக்கலி அதுக்கு தருணங்களே இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஒரு தாய்க்கு மகன் மேல வந்து நிறைய பிரீத்தி உண்டு, இல்லையா? அந்த தாய் அந்த மகனுக்காக என்ன வேணாலும் செய்வாள். அதே மாதிரிதான், அதாவது என்ன அந்த பிரேமையினுடைய அளவே வந்து பாத்தீங்கன்னா நம்மளால வந்து சொல்ல முடியாது. பிள்ளைகள் மேல தாய்க்கு இருக்கக்கூடிய பிரேமை வேற யாராலுமே வந்து எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது. சோ அப்படிப்பட்ட பிரேமையை தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம பகவானையும் நம்மளுடைய பிள்ளையாகவே பாவித்து, அந்த மாதிரியான பாவத்திலேயோ நம்ம இல்லை, ஒரு ஸ்நேகம், இஃப் யூ லவ் டு ஹாவ் அ குட் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காங்கன்னாக்கா அதே அந்த ஃப்ரெண்ட்ன்ற முறையில பகவான் இடத்துல வந்து பிரேம பக்தி செலுத்துறது. ஸோ வித் ரிலேஷன்ஷிப் ஒன்லி we will be able to take it up. வித் அந்த தோன்றாத அருவத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா இம்பர்சனலிசம்ல வந்து நம்மளால வந்து ஃபோக்கஸ்டா வந்து நம்ம அந்த அளவுக்கு ஞானமும் இல்லை நமக்கு, இன்னொன்னு கைட் பண்ணக்கூடிய மார்க்கங்களும் இப்ப நமக்கு அவ்வளவு கிடையாது. இந்த ரெண்டுத்தினால நம்மளால வந்து அந்த இதுல எலிவேட் ஆகிறதுக்கான டியூரேஷனும் பாத்தீங்கன்னாக்கா, அதோட இந்த உடல் உபாதைகள், நமக்கு டைம், இது எல்லாமே பார்க்கும் பொழுது தோன்றாத அருவத்தன்மையில நாம வந்து அதுல போயிட்டு நம்ம வந்து வில் கெட் இன் அந்த இதுல வந்து அட்டைன் பண்ண முடியும், நம்ம வந்து அந்த லிபரேஷன் மோடுக்கு போக முடியும், பிரம்ம நிலையை அடைய முடியும்ன்றது வந்து இந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா கடினமான செயல். ஸோ அந்த மாதிரி வெறுமனே லைட்டை வந்து வெளிச்சத்தையே நம்ம ஃபோக்கஸ் பண்ணி தட் உருவமற்ற அந்த தன்மையில வந்து நம்மளால வந்து அட்டைனிங் த காட் வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் வெரி டஃப். அடைய முடியாதுன்றது கிடையாது, அடையக்கூடியதுதான் அது கூட. ஆனா அதுக்கு நமக்கான மனப்பக்குவம் என்பது ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அதனால நம்மளால கடவுளை பார்த்து நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த உருவத்தை பார்த்து, சச்சிதானந்த ரூபத்தை பார்த்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து வி கேன் லவ் ஹிம், இல்லையா? கிருஷ்ணருடைய தாமோதர் லீலை அந்த அந்த பிக்சரை பார்த்தாலே நமக்கு வந்து இன்னும் கொஞ்ச நேரம் கிருஷ்ணன் பாட்டு பாடலாமா, இன்னும் கொஞ்சம் ஸ்லோகம் சொல்லலாமா அப்படின்னு தான் நமக்கு தோணுமே ஒழிய யாருக்குமே வந்து மனசு வராது. அந்த பாடிண்டே இருந்தாலும் இன்னொரு 10 நிமிஷம் பாடணும்னு தான் தோணும். ஸோ தட்ஸ் ஹவ் வி ஆர் ஆக்சுவலி ஆல்வேஸ். நம்ம இந்த விஷன் இருக்கு பாருங்க, தட் வில் ஆல்வேஸ் ஹாவ் த மோர் பவர். ஸோ எப்பவுமே அந்த விஷுவல்ஸ் வந்து இட் கிவ்ஸ் மோர் இம்பார்ட்டன்ட். தட் இஸ் ஒன் ஆஃப் த குவாலிட்டி ஆஃப் திஸ். இந்த திஸ் வார்மத்தினுடைய குவாலிட்டியே அதுதான். அதனாலதான் நம்மளால வந்து ரூப வழிபாடு பண்ணும் பொழுது நம்மளால we can serve Lord with love. Love and devotion should go hand to hand. அப்பதான் நம்மளால வந்து பக்தியில வந்து முன்னேறி செல்ல முடியும். வெறுமனே பக்தி பண்ணிட்டு இருந்தாலும் உருவத்தை பார்த்து கடவுளை வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்ல எடுத்துட்டு போகக்கூடிய அந்த பக்தி என்னைக்குமே வந்து ஃபாஸ்டா வந்து அட்டைன் பண்ண முடியும். ஸோ ஒன் ஷுட் டெவலப் எ ஃபீலிங் ஆஃப் ரெசிடிங் இன் செல்யூடட் பிளேஸ் வித் காம். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா தோன்றாத அருவத்தன்மை. ஸோ அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா சைலண்டா ஒரு இடத்துல இருந்து உட்காந்து தியான பயிற்சிகள் செய்யறது, அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் செய்யக்கூடிய சி தட் இஸ் ஆல்சோ ஒன் வே. அது வந்து அவங்களுடைய இது வே ஆஃப் டூயிங் த பக்தி, அதை நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. பட் அட்டைனிங் த டாப் குவாலிட்டி, தட் இஸ் வாட் இஸ் தட், கடவுளை போய் சேர்வது என்பது இந்த பாதையில போகும்பொழுது இட் வில் ஹாவ் மோர், அதாவது டைம். வெரஸ் பக்தியில போகும்பொழுது ஈஸியா போகலாம், சிம்பிள் அண்ட் ஈஸி டு அட்டைன். இதுல வந்து இட் வில் பி டஃப் அண்ட் இட் கேன் ஆல்சோ பி ரீச்சபிள். ஆனா இந்த கடினமான பாதைகள்ல போறதுக்கு நமக்கு அந்த அளவுக்கு சக்தி வேண்டும், அதுக்கப்புறம் டிட்டர்மினேஷன் வேண்டும். ஸோ டிவோஷனும் அந்த மாதிரி இருக்கணும். ஸோ தஸ் டு அவாய்ட் கன்ஜஸ்டட் பிளேசஸ் வேர் நான் டிவோட்டிஸ், அதாவது பார்த்தீங்கன்னா பக்தர் அல்லாதவர்களோட அசோசியேஷன் இவங்க வந்து கண்டிப்பாக தவிர்ப்பார்கள். ஸோ ஒன் ஷுட் பிகம் எ சயின்டிஸ்ட் ஆர் philosopher and make research into spiritual knowledge, not material knowledge. Recognize that spiritual knowledge is permanent, whereas material knowledge ends with the death of the body. இது கரெக்ட் இல்லைங்களா? ஸோ நாம இறந்த பிறகு நம்ம மேல எத்தனை ப்ராப்பர்ட்டி இருந்தாலுமே டெத் சர்டிபிகேட் கொடுத்து எடுத்துட்டு போயிட்டு பாத்தீங்கன்னாக்கா அடுத்த வாரிசு யாரோ அவங்க பேருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடும், இல்லையா? ஸோ நத்திங் த பர்சன் ஹூ ஹஸ் டெட் வில் பி டேக்கிங், நாட் ஈவன் ஒரே ஒரு, அதாவது என்ன சொல்லுவாங்க, ஒரு ஊசி கூட, ஊசி முனை அளவுக்கு கூட நம்ம ஒரு பருக்கு கூட நம்மளால எடுத்துட்டு போக முடியாது இங்க இருந்து. எப்படி பிறந்தோம் அப்படியேதான் நம்ம வந்து இறந்த பிறகும் அப்படிதான். ஒன்லி திஸ் ஆத்மா ஒன்லி வில் பி லீவிங் திஸ் பாடி, இல்லையா? அப்படி இருக்கும்போது நம்ம நிறைய சம்பாரிச்சு வச்சாலுமே எல்லாமே இந்த பௌதீக உலகத்துல, இந்த மாயையான இந்த உலகத்துல வந்து
It is only the name change will happen. But the sole proprietor பாத்தீங்கன்னாக்கா பகவான் தான். So we are only the materialistic proprietor. அவர் பாத்தீங்கன்னாக்கா spiritual proprietor will be he only. So அதனால நம்ம அது எது உண்மையான ஞானம் என்பதை நாம வந்து கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். We should know the permanent knowledge is only spiritual, whereas the materialistic knowledge வந்து பாத்தீங்கன்னாக்கா it will end when the body leaves the body. இல்லையா? இப்போ நாம வந்து ஒரு உயிர் வாழி பாத்தீங்கன்னாக்கா அந்த உடல்ல இருக்கும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா ஒரு சத்துவ நிலையில இருந்திருக்கலாம். சோ ஆனா அந்த உடல்ல விட்டு அந்த ஆன்மா பிரிந்த பிறகு ஆன்மா சத்துவ நிலையோட தான் போய் சேரும். இன்னொரு பிறவி இருந்தா எடுக்கும், இல்லை மோட்சகதி போகும், எல்லாமே ஆகும். ஆனா அந்த பாடி வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் பிகமிங் எந்த ஒரு நிலையும் சொல்ல முடியாது. சோ அதே மாதிரிதான் ஆத்மாவுக்கு தான் நம்ம அந்த இது சொல்றோம். ஸோ இட் இஸ் ஆல்வேஸ் டெம்பரரி. மெட்டீரியல் பாடி, இந்த கிராஸ் பாடி வந்து எப்பவுமே டெம்பரரி. These 18 items form the gradual process for developing real knowledge. So இந்த 18 நிலைகள், அதாவது பாத்தீங்கன்னா இந்த விளக்கங்கள் கொடுத்திருக்காரு இல்லையா பிரபுபாதர், இதை நாம புரிந்து கொண்டோம் என்றால் ஒருவரை வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுணர்வு பாதையில வந்து எடுத்துட்டு போகிறதுக்கு, டெவலப் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். Except for these 18 items, all other items whatever grouped within the category of எல்லாமே, இதை தவிர்த்து எல்லாமே அஜ்ஞானம் அப்படின்னு சொல்லியாச்சு. Sri Bhakti Vinodha Thakur, a great acharya, said that all the forms of material knowledge are merely external features of the illusionary energy. By culturing them, one becomes no better than us. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம அதை இந்த மெட்டீரியலிஸ்டிக் குவாலிட்டிஸ் எல்லாம் நாம டெவலப் பண்ணிட்டே போனோம்னாக்கா வில் பிகம் லைக் ஒரு கழுதை மாதிரி தான் ஆகிவிடுவோம். அப்படின்னா கழுதைக்கு வந்து புத்தி கிடையாது அப்படின்றது நமக்கு நன்னா தெரியும் இல்லையா? அது மேல என்ன மூட்டை போடுதோ அது ஆத்து வரைக்கும் போகும். ஆத்துல இருந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த மூட்டையை போட்டுட்டு தோச்சு வச்ச துணியெல்லாம் எடுத்துட்டு வந்து வீடு வந்து சேரும். சோ அதுக்கு தெரிஞ்சது அந்த ஒரு புல்கட்டுக்காக பாத்தீங்கன்னாக்கா நிறைய உழைக்கும். சோ எந்த ஒரு ஞானமும் கிடையாது கழுதைக்கு. அந்த மாதிரிதான் நாம வந்து இஃப் யூ ஸ்டார்ட் கல்ச்சரிங், அதாவது அதையே நாம வந்து நம்மளுடைய பழக்க வழக்கங்களாக நம்ம மாற்றிக்கொண்டோம் என்றால் கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னாக்கா we will become like an ass only. சோ நம்ம இந்த பகவத்கீதையிலே பாத்தீங்கன்னாக்கா 5 விதமான இதுதான் நம்ம படிக்கிறோம் இல்லையா? ஒன்னு ஜீவா, ஒன்னு ஈஸ்வரா, இன்னொன்னு பிரகிருதி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா காலம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா கர்மம். இதுல 4 வந்து பாத்தீங்கன்னாக்கா நித்தியமானது. ஆனா இந்த கர்மம் மட்டும்தான் பாத்தீங்கன்னாக்கா நித்தியமற்றது. ஏன்னா இந்த ஜீவாத்மாக்கள் செய்யக்கூடியது. சோ அவர்களுடைய பூர்வ ஜென்ம கர்மங்களுக்கு ஏற்றவாறு அவர்களுக்கு வரக்கூடிய அந்த வாழ்நிலையில ஏற்படக்கூடிய சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு அவர்கள் எவ்வாறு அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய ரெஸ்பான்ஸோ ரியாக்டிவோ ஏதோ செய்கிறார்கள், எந்த விதமாக அந்த கர்மத்தை அவர்கள் எடுத்து செல்கிறார்கள், சாத்வீகமாகவா இல்லை பாத்தீங்கன்னாக்கா ரஜோத்தனத்திலேயோ இல்ல தாமசிக் நேச்சர்லயோ அவங்க எடுத்துட்டு போறாங்களா, அதுக்கேற்ற மாதிரி அதனுடைய பலன்களை அவர்கள் வந்து அடைகிறார்கள். சோ ஜீவா வந்து நித்தியமானவன் இல்லையா? he is the eternal, he is a part and parcel of the Lord. சோ பரமாத்மாவும் நித்தியமானவர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா பிரகிருதி வந்து பாத்தீங்கன்னாக்கா நித்தியமானது. சோ பிரகிருதி எப்படி நித்தியமானது? பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா படைக்கின்றார், அழிக்கின்றார் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இஸ் எக்ஸ்டர்னல் எனர்ஜி இஸ் ஆல்வேஸ் தேர். அந்த எக்ஸ்டர்னல் எனர்ஜி தான் பிரகிருதி. ஆனா இந்த உலகத்துல நாம செயல்படுகின்றோம் இல்லையா? என்னென்ன வாட் ஆர் த திங்ஸ் நாம எல்லாமே இங்க பாத்தீங்கன்னா செய்து கொண்டிருக்கின்றோம், அதுதான் பாத்தீங்கன்னாக்கா அழிவுறுகின்றது. ஆனால் இந்த இயற்கை எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த பிரகிருதி பாத்தீங்கன்னா பகவானுக்குள்ளேயே அடக்கமாகின்றது இல்லையா? தட் இஸ் இஸ் எக்ஸ்டர்னல் எனர்ஜி. He has 3 types of energy இல்லவா? அவர் தானே படைத்தார் 3 விதமான ஆற்றல்களை, பகிரங்க சக்தி, அந்தரங்க சக்தி அண்ட் ததாசக்தி. இது 3ஐயுமே படைத்தவர் அவர் தான். சோ அந்த பகிரங்க சக்தி தான் பாத்தீங்கன்னாக்கா பிரகிருதி எனப்படுவது. சோ அது என்னைக்குமே வந்து நித்தியமானது. ஆனால் இங்க நடக்கக்கூடிய இந்த மாற்றங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா the outcomes whatever நாம இங்க இந்த ஜீவாத்மாக்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் இல்லையா? அங்கே பாத்தீங்கன்னாக்கா சில இடத்துல எல்லாமே அழிவுகளும் ஏற்படுகின்றது, ஆக்கங்களும் ஏற்படுகின்றன. சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தற்காலிகமானது, இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தம். ஏன்னா எக்ஸ்டர்னல் எனர்ஜி இன்னும் பொழுதே பாத்தீங்கன்னாக்கா மாற்றத்துக்கு உட்பட்டதுதான். ஆனா அந்த எக்ஸ்டர்னல் எனர்ஜி கண்டிப்பா உண்டு அப்படிங்கிறது, அது நித்தியமானது என்பதை நாம தெரிந்து கொள்ளணும். அதே மாதிரி காலம் பாத்தீங்கன்னாக்கா நித்தியமானது. ஏன்னா அயம் த காலம் அப்படிங்கிறதையும் பகவான் வந்து பாத்தீங்கன்னா விஸ்வரூப தர்ஷனையோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காரு இல்லையா? சோ கால ரூபத்தை பற்றியும் நாம பார்த்தோம். நான் காலம் அப்படின்னு சொல்லிட்டாரு அவர். ஐ திங்க் 11.32 ஸ்லோகமா 31 ஸ்லோகமா எனக்கு ஞாபகம் இல்லை.
ஸோ அதுல பாத்தீங்கன்னாக்கா பாண்டவர்களை தவிர உங்களை தவிர எல்லாரையுமே எல்லாருமே வந்து என்னுடைய ஏற்பாட்டால் அழிந்து விட்டனர் அப்படிங்கிறதையும் பகவான் வந்து சொல்றார். ஸோ தட் இஸ் ஆல்ரெடி ஹஸ் டிஃபைன் த காலா. ஸோ இனிமே பாத்தீங்கன்னாக்கா நம்ம கல்கியும் வரப்போறார். கலியுகத்துக்கு இன்னும் இருக்கு டைம் இல்லையா? 4,32,000 ஆண்டுகள்ல வெறும் 5,000 ஆண்டுகள் தான் முடிஞ்சிருக்கு. இன்னும் 4,27,000 ஆண்டுகள் இருக்கின்றது நமக்கு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல கடைசியில தான் வருவார் கல்கியா. ஸோ ஆனா நிறைய பேர் அதுக்கு முன்னாடி இப்ப நான் கல்கின்னு 1-2 பேர்லாம் இங்க சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? வெரி லாங் பேக் ஆல்சோ. ஸோ அந்த மாதிரியான அவதாரங்கள் எல்லாமே வந்து கரெக்ட் கிடையாது அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். பகவான் ஆல்ரெடி வருவார் என்பதை ஸ்கிரிப்சர்ஸ் ஆல்ரெடி சொல்லியாச்சு, பாகவதத்துல ஆல்ரெடி சொல்லப்பட்டிருக்கின்றது. அதனால கண்டிப்பாக அந்த அழிவு வரக்கூடிய அந்த காலகட்டம் வரும்பொழுது, இந்த யுகம் முடியும் பொழுது பகவான் கண்டிப்பாக தோன்றுவார், அதர்மங்களை எல்லாம் அழித்து தர்மத்தையும் நிலைநிறுத்துவார், பக்தர்களையும் ரட்சிப்பார். ஸோ அது வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா இந்த இது காலகட்டங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கும். காலத்தை நாம நிறுத்த முடியாது. ஏனென்றால் காலத்தினுடைய ரூபமும் பகவான் அப்படிங்கிறது. ஒன்லி கர்மம் மட்டும்தான் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு. அதை நம்ம கரெக்டான பாதையில வந்து யோசிச்சு நாம அதை எக்ஸிக்யூட் பண்ணோம்னாக்கா கண்டிப்பாக அந்த விளைவுகளிலிருந்து நாம வந்து தப்ப முடியும். அதே வந்து நாம வந்து மோட் ஆஃப் ஃபேஷன் ஆர் மோட் ஆஃப் இக்னரன்ஸ்ல செய்தோம்னா, அதாவது அறியாமையிலோ அல்லது பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்திலோ நாம் செயல்பட்டால் நாம பந்தப்பட்டு மீண்டும் இந்த உலகத்துல வந்து பிறவி எடுக்க வேண்டியதான். சத்துவத்திலையும் பாத்தீங்கன்னாக்கா எதிர்பார்ப்போட செஞ்சோம்னாக்கா கண்டிப்பாக இந்த உலகத்துக்கு திரும்பி வருவோம். நன்மையான இதுலதான் வருவோம், ஆனா கண்டிப்பா வருவோம், அது மட்டும் உண்டு. அதே சுத்த சத்துவ நிலைக்கு போகும் பொழுது பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது, சுத்த சத்துவம் என்றால் இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டு பக்தி நிலையில போய் பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்வது. எந்த உறவு முறையை நாம வந்து அவரோட நம்ம ஏற்படுத்தி கொள்கின்றோமோ அந்த உறவு முறை. சோ அந்த நிலை செல்லும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அவர்கள் வந்து இந்த உலகத்திலே வாழும் பொழுதே விடுதலை அடைந்த ஆத்மாக்களாக அவர்களால் வாழ முடியும். So அதனால வந்து here in Ishopanishad the same principle is repeated. Material advancement of knowledge means actually converting the human being to the state of an ass. அதே மாதிரி some materialistic politicians under cover of spiritual garments do decry the present system of civilization as satanic, but unfortunately they do not care for the culture of the real knowledge which is described in Bhagavad Gita, and therefore they cannot change the satanic situation. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சில பேர் நான் கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடியவர்களும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இந்த பௌதிக வாழ்க்கையில பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தருடைய வே ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், அவர்களுடைய நம்பிக்கை, தட் இஸ் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அவர்கள் எதை ஏற்றுக்கொள்கிறார்கள், இதன் மேல்தான் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சிவிலைஸ்டு சிஸ்டம், நாகரிகம் என்பதை பற்றி அவர்கள் வந்து விவரிக்கிறார்கள். ஸோ ஒரு கவர்மெண்ட் இன்னொரு கவர்மெண்ட்டை திட்டுறது, ஸோ எதிர்கட்சிக்கார வந்து ஆளுங்கட்சிக்காரனை திட்டுறது. ஆனா உண்மையிலே பாத்தீங்கன்னாக்கா 2 பேருமே ஒன்னாதான் இருப்பாங்க உள்ளுக்குள்ள. பட் தே ஆல்வேஸ் டூ தட். நீ போனா நான் போனா நீ. ஸோ நத்திங் வில் பி இம்ப்ரூவிங் ஹியர். ஆனா நாம மக்களாகி அவர்கள் யோசிச்சு நாம வந்து நம்மளுடைய ஓட்டுக்களை போட வேண்டும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ யார் நல்ல செயல்படுகிறார்களோ இரஸ்பெக்டிவ் ஆஃப் எனிதிங் நாம் அவர்களை காதரிக்கணும் அப்படிங்கறத வந்து நாம் தெரிந்து கொள்ளணும். உண்மையிலே ஒரு பொலிட்டிஷியன் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அவர்களுடைய நன்மைக்காகவோ இல்லை இந்த சமுதாயத்தினுடைய நன்மைக்காக செய்யக்கூடிய ஒரு அரசியல்வாதி பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு நாம் என்னைக்குமே வந்து கண்டிப்பாக வந்து நம்மளுடைய சப்போர்ட் செய்யணும். ஸோ அந்த இதுல வந்து நம்ம எடுத்துட்டு போகணும். வி ஷுட் அனலைஸ் ஹூ இஸ் டூயிங் குட், ஹூ இஸ் ஹெல்பிங் டு எலிவேட். இந்த சமுதாயத்தினுடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா நோக்கம் இந்த சமுதாயம் மேன்மை அடையணும்னு யார் பாடுபடுறாங்களோ அவங்களுக்கு நம்மளுடைய சப்போர்ட் இருக்கணும். அதை விடுத்துட்டு சிம்பிளி ஃபார் நேம் சேக், ஃபார் ஓட் பேங்க்குக்காக பாத்தீங்கன்னாக்கா சிலதை கண்டம் பண்றது, சிலதை வந்து சப்போர்ட் பண்றது, அந்த மாதிரியான இதுக்கெல்லாமே நம்ம என்னைக்குமே போகக்கூடாது. ஸோ ஐ திங்க் ஐ வில் ஸ்டாப் ஹியர்.